குளோரி டெலிவிஷன் வழங்கும் டான் டிவோஷன் அதிகாலை ஆராதனைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். காலைதோறும் புதிய கிருபைகளுடன் புதிய நாளை துவங்குவோம். ஆண்டவரின் கிருபையை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என் ஆண்டவரே, என்னை ஆள்பவரே, சங்கீதம் 103 வழியாக என் ஆத்துமாவை திருநிலப்படுத்தியுள்ளதால் உம் திருநாமத்தை ஏற்றி போற்றி என் நன்றி துதிகளை சாற்றுகிறேன். ஆமென், ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. அவர் செய்த நன்மைகளை என்றும் மறவாதே, அவர் செய்த நன்மைகளை என்றும் மறவாதே, அவர் பேரன்பை நினைவு கூற என்றும் தவறாதே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. பாவமெல்லாம் மன்னிக்கின்றார், நோய்களெல்லாம் குணமாக்கின்றார். என் பாவமெல்லாம் மன்னிக்கின்றார், நோய்களெல்லாம் குணமாக்கின்றார். என் ஜீவனை அழிவின்றி காத்திடுவார், வாழ்நாளெல்லாம் நன்மையால் நிரப்பிடுவார். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஒடுக்கப்பட்ட அனைவருக்கும் உரிமைகள் வழங்கிடுவார், ஒடுக்கப்பட்ட அனைவருக்கும் உரிமைகள் வழங்கிடுவார். கழுகு போல் பெலம் தந்து வாழ வைப்பார், அவர் இரக்கத்தால் நிறைவாழ்வு தந்திடுவார். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. பூமிக்கும் வானுக்கும்
எத்தனை தொலைவானதோ, பூமிக்கும் வானுக்கும் எத்தனை தொலைவானதோ, அவர் பேரன்பும் கிருபையும் அதைவிட பல்மடங்கானதே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி.